சேனல் சாந்தி சரஸ்வதி ரெசிபீஸ். நான் உங்கள் லக்ஷ்மி. ரொம்ப நாள் கழித்து நான் உங்களெல்லாம் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனாலும் ஒரு குட் ஸ்டார்டரோட என்னோடய ப்ரோக்ராமை உங்கள் கூடலாம் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பொட்டேட்டோ ஹனி சில்லிக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு குயிக் ரீகேப் மாதிரி நான் சொல்லிடுறேன். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்ஸ்டெட் ஆஃப் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வாங்கி நறுக்கி அதை ஆஃப் பாயில் பண்ணி அதுக்கப்புறம் பொரிக்கிறத விட இப்போ ரெடிமேடா இது மாதிரி ஃப்ரோசன் ஃபுட்ஸ்லாம் கிடைக்கிறது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இது. ஸோ இதை நான் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா இதை டேரக்டா நம்ம பொரிச்சு எடுத்துனா போறோம். அதுக்கு மேல நமக்கு என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாசஸ்லாம் வேணும். டார்க் சாஸ், சில்லி சாஸ், சோயா சாஸ், ஷெஸ்வான் சாஸ், கொஞ்சம் வினிகர், இது மாதிரிலாம் தேவைப்படுறது அதெல்லாமும் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் தூள் தூளா நறுக்கி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு தூள் தூளா நறுக்கிறது. இது வெள்ளை எள்ளு கொஞ்சமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய ஆனியன் தூள் தூளா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். திஸ் இஸ் கெச்சப், டொமேட்டோ கெச்சப் அண்ட் ஹனி. இவ்வளவுதான். இந்த இன்கிரீடியன்ஸ் வச்சு தான் இன்னைக்கு நான் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த பொட்டேட்டோ எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போறேன். இது மாதிரி நான் ஒரு 3 ஈடா போட்டு மொத்தம் ஒரு பாக்கெட்டு பொட்டேட்டோ அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பேக்கெட் வாங்கினேன். எல்லாத்தையும் இப்போ பொரிச்சு எடுத்துட்டுறேன். இன்னொரு பக்கம் கடாய் எடுத்துட்டேன். இதே இந்த உருளைக்கிழங்கு நம்ம பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சுட்டுடுத்து இதில் நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தூள் தூளாக நறுக்கின பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். பூண்டு எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதில் அரை இல்லாட்டா மேக்ஸிமம் 3/4 வரைக்கும் நம்ம தூள் தூளாக நறுக்கினா இஞ்சி எடுத்துனா போகிறோம். இதெல்லாம் வெறும் ஃப்ளேவருக்காக தான். நம்ம இதில் ஜீரகம் மற்ற மசாலா வேறு எதுவுமே நமக்கு இதில் தேவையில்லை. ஈஸியாக பண்ணலாம். குழந்தைகளுக்கு இந்த சண்டேஸில் அண்ட் ஹாலிடே ஸ்பெஷல் அது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு சாயங்கால வேளையில் குழந்தைகளுக்கு இது மாதிரிலாம் பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவா. ஏன்னா ஹோட்டல்லலாம் ஒரு சின்ன பிளேட்டை 300-400ன்னு சொல்லுவா. இது வீட்டில் நம்ம பண்ணினா ஒரு 1500 ரூபா ஒர்த்து நம்ம பண்ணிடலாம். எல்லோரும் நிறையா தேவையான குவான்டிட்டி அழகாக நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். இது பூண்டு வறுத்தாச்சு. இப்போ நான் ஒரு 1/2 ஸ்பூன் பக்கம் இஞ்சி ஆட் பண்ணுறேன். இதுவும் கொஞ்சம் கலர் மாறி நான் விட்டு தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் வெங்காயம் அதையும் சேர்த்து ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கோல்டன் கலர் மாறிட்டுனா அந்த கார்லிக்கோட ஃப்ளேவரும் அந்த க்ரன்ச்சினஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த பொரிக்கிற நேரம் ஒண்டி தான் இதில் நமக்கு. மற்றபடி ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் ரொம்ப ஈஸி ஆயாச்சு. இப்போ நான் நறுக்கி வச்ச ஆனியனையும் ஆட் பண்ணிடுறேன். இதையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் அடுத்து நம்ம பெருசாக வச்சுட்டே பண்ணிடலாம். ஏன்னா தூள் தூளாக வெங்காயத்தையும் நறுக்கியிருக்கோம். இது நான்ஸ்டிக் தவா வேறு, அதனால் ஒன்றும் பிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வெங்காயமும் தூள் தூளாக நறுக்கிறதுனால அழகாக நிமிஷமாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியனும் கொஞ்சம் கலர் மாறட்டும், அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிட்டா போகிறோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுத்து. நான் நறுக்கி வச்சுருக்கேன் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை கொஞ்சம் இதில் ஒரு ஸ்பூன் மேக்ஸிமம், இவ்வளோ வெங்காயத்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போகிறோம். இதையும் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். காரம் வந்து நம்ம குழந்தைகள் இருக்கிற இடம்ன்றதால நான் கம்மியாக ஆட் பண்ணுறேன். இல்லை ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு செஷ்வான் சாஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த செஷ்வான் சாஸும் நல்லா மிக்ஸ் ஆகிடுது. நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன், உங்களுக்கு சொல்கிறேன் ஆல்ரெடி. வேணுன்றவா 1 ஸ்பூன் கண்டிப்பாக போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல மிக்ஸ் கொடுக்கலாம். இங்கே வந்து நம்ம ஒரு சாஸ், நம்ம ஒரு பேஸ் சாஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போகிறோம் திக் சோயா சாஸ். இதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பேஸ் சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் அகைன் நான் சொல்கிற மாதிரி தான், யார் யாருக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சமாக க்ரீன் சில்லி சாஸும் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா இதில் ஹனி நம்ம கலக்க போகிறோம். ஸோ நம்ம கொஞ்சம் காரம் போட்டுக்கிறதுல தப்பே இல்லை. இது நல்லா மிக்ஸ் ஆகிடுது. மீன் டைம் அதுவும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் அந்த
ஆனியன் கூடலாம் சேர்ந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மிக்சர் ரெடியாக எடுத்து இப்போ நம்ம மேற்கொண்டு இந்த ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் சாஸை மேலே விட்டு ஒரு 2 மினிட்ஸ் அந்த புளிப்பு உப்பு காரம் எல்லாம் அந்த பொட்டேட்டோஸில் நல்லா கோட் ஆகி உள்ளே இறங்குற அளவுக்கு ஸ்லோ ஃபயர் வச்சுனா போகிறோம். இனிமேல் ஹை வேண்டியதே இல்லை, ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஆல்ரெடி இந்த சைனீஸ் சாஸ்லாம் நிறையா உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் லேசாக நான் ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி உப்பு கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். வேணும்னா கூட நம்ம டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்தெல்லாம் இப்போ கெச்சப்லாம் போட்டதுனால காரம் அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியல. ஸோ காரம் கூட டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் பெப்பர், இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னா பிளாக் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு கலக்கு நல்லா கலக்கி விட்டுடலாம். எடுத்து வச்ச வெள்ளை எள்ளு கொஞ்சம் படப்படன்னு வெடிக்கிற அளவுக்கு நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போகிறோம். இதுவும் கொஞ்சம் ஃப்ளேவரை நல்லா ஏற்றி கொடுக்கும். லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ண போகிறது தான் ஹனி. ஸோ ஹனியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனியை ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த தைரியத்தில் தான் நான் நிறையா விதவிதமாக பச்சை மிளகா, சிவப்பு மிளகா சாஸ் எல்லாம் நம்ம கலந்துருக்கோம். ஸோ இந்த ஹனி வந்து கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் பொட்டேட்டோ ஃப்ளேவர் எல்லாமே சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு நிமிஷம் கண்டினியூவாக இதுக்கு கலக்கி விடலாம். ஆயாச்சு. இப்போ நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிடுறேன். ஆனியன்ஸ் கொஞ்சம் தூளாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் இது மேலே தூவி விட்டுறேன். ஒரு 5 நிமிஷம் தான் மேக்ஸிமம் எடுக்கும். ஒரு எம்மி ஒரு ஸ்டார்டர் அண்ட் ஈவினிங் ஸ்நாக் ஃபார் கிட்ஸ் ரெடியாக எடுத்து எம்மி சில்லி ஹனி பொட்டேட்டோ ரெடி டு சர்வ். இனிமேல் இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். டேஸ்டியான பொட்டேட்டோ, சில்லி, ஹனி எல்லாம் போட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி. நான் இதை குழந்தைகளுக்கு சர்வ் பண்ணி குழந்தைகள் கூட நான் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன், என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஈஸி அண்டு டேஸ்டி டிஷ் இது. ஸோ என்னோட மெத்தடில் நான் ட்ரை பண்ணி உங்கள் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் subscribe. Thank you.